வணக்கம் வணக்கம் வணக்கம். நான் உங்கள் கோவா தாத்தா வந்துட்டார் சார். கோவா தாத்தா டைரியில் இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா மாவீரன் ரிவ்யூ. மண்டேல டைரக்டர் நம்ம அஸ்வின் மடோனா அவரு பிரமாதம். நான் முன்னாடியே ஏற்கனவே சொல்லியிருக்கேன், சீசரை பார்த்துட்டு அவரை நம்பிதான் இந்த படத்துக்கே போய் பார்த்தேன். கடைசியில பார்த்தா அத ஏன் வாயால சொல்லணுமா? ஏன் உங்களுக்கு வாய் வலிக்குதுன்னா வேற ஆளை விட்டு சொல்லுங்க. கதை இல்ல, அவங்களுக்கு பிறகு 30% கதை கூட இல்ல. அப்புறம் ஃபர்ஸ்ட் ஹாப் கொஞ்சம் நல்லா இருக்கு, கொஞ்சம் நல்லாவே இருக்கு. செகண்ட் ஹாப்ல இருக்கிறது எல்லா நல்லதையும் அதில் போட்டு வச்சு ஃபர்ஸ்ட் ஹாப்ல முடிச்சுட்டாங்க. செகண்ட் ஹாப் ஒண்ணுமே இல்ல. என்ன நினைச்சிட்டு இருக்க? யார்கிட்ட பேசிக்கிறது தெரியுமா? நீ ஒரு மிகப்பெரிய பேசிட்டு இருக்கா. என்கிட்ட பண்ணி சிக்கனா? டேய், நீ சரியான ஆம்பளை இருந்தா எங்க அண்ணன் ஒத்தகத்தை மோதி பாடுறான். டேய், வாடா இங்க. போடா குரா. டேய், நீ ஒரு அப்பா ஆத்தாளுக்கு பிறந்தா நேரா எங்க அண்ணன் வந்து மோதி பாடுறா பாப்பா. நம்ம சிவகார்த்திகேயன் பிரமாதமா நடிப்பாரு. ஏன்னா அவர் படம்னாவே பிரம்மாண்டமா இருக்கும். பார்க்கும்போது செட்டு கிட்டு அப்படி டான்ஸ் அது இதுன்னு போட்டு கலக்குவாரு. அந்த மாதிரி இருக்கும். அப்படி நடிக்கிறவர் தான் சிவகார்த்திகேயன். ஆனா இந்த படத்துல பட்ஜெட் கொஞ்சம் கம்மி மாறி தருது. எதுக்குன்னு தெரியல, முக்காவாசி பட்ஜெட் அவரே வாங்கிறாரு என்னவோ. இது எப்படி இருக்கு தெரியுமா? வழியில போற ஆசாரிய கூப்பிட்டு எனக்கு ஒரு ஆப்பு வைன்னு சொல்ற மாதிரி இருக்கு. சிவகார்த்திகேயனுக்கு எந்த படமும், அதாவது முன்னாடி நடிச்ச ஒரு 2-3 படம் எதுவுமே சரியா அமையல. நிறைய செலவு பண்ணி எடுத்துக்காரு, ஆனா அமையல. ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப மொக்க அப்படி இருக்குது அவருக்கு. அவரும் கொஞ்சம் டல்லா தான் இருக்கிறாரு. ஆனா இந்த படம் மடோனா அஸ்வின் தூக்குவாருன்னு தான் நினைச்சேன். நம்பிக்கை வந்தது. ஓ, சிவகார்த்திகேயன் ஓரளவுக்கு மேல வந்துருவான்னு பார்த்தேன். ஆனா டைரக்டரோ வேற யாரோ தெரியல, அப்படி போட்டு ஏதாவது பண்ணி அந்த கதையை அப்படி பண்ணிட்டாங்க. அதுதான் அப்படின்னா இவருக்கு இந்த படம் கை கொடுக்கும்னு பார்த்தேன். ஆனா கை கொடுக்குற மாதிரி தெரியல. கொஞ்சம் மூவ் பண்ணி தான் மொல்லமா தான் எது மேல வர்ற பொழுது. ஏய் கோவா தாத்தா, உனக்கு விஷயம் தெரியாம ரிவ்யூ பண்ணிருக்கிற. அது சுத்த கதைடா, ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் எழுதுற கதைடா. அந்த கதைக்கு பேர் அவர் அசிஸ்டன்ட் டைரக்டர் என்ன வச்சிருக்காருன்னா அபார்ட்மெண்ட்ஸ் வச்சிருக்காரா. அத இடிக்கிற மாதிரி இந்த படத்துல அபார்ட்மெண்ட்ஸ் இடிக்கிற மாதிரி அவரே இடிச்சு தட்டாங்கடா. அந்த மாதிரி கதை அவரு தனியா எழுதி வச்சிருந்த கதை. அது அப்படியே சுட்டுட்டாங்க. தெரியுமாடா உங்களுக்கு கோவா தாத்தா? நீ பாட்டுக்கு பேசினுக்கிற. அடா பாயிங்கள, கடவுளே, இது உண்மையா இருக்கக்கூடாது. அசிரி, நீ இது உண்மையா இருக்கக்கூடாது. ஏன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு படம் எடுக்கிறாங்க. இந்த மாதிரி பொய் சொல்லக்கூடாது அசிரி. என்னங்க அசிரி வேற மாதிரி சொல்லுது. நம்ம கடவுளை வேண்டுவோம், அவங்களுக்கு இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. இது ஒரு வதந்தியா இருக்கணும்னு. ஜப்பான்கார என்னென்னமோ கண்டுபிடிக்கிறா, நான் எதை கண்டுபிடிச்சிட்டு வந்துக்குது. அடுத்த வீடியோல நல்ல கதையோடு நம்ம பார்க்கணும் ஆண்டவனை வேண்டிக்கின்னு இந்த கோவா தாத்தா உங்களிடம் விடைபெறுவது வெல்கம்.